38. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. பிரேயர்ஸோட நாம் இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिकी. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பிரபுபாத பிரணதி. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा हरे कृष्णा. पाडटुमा माताजी. ओके पाडो माताजी. नमो ओम विष्णुपताय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिन् इति नामिनी. नमो ओम विष्णुपताय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिनिधि नामिनी. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाशशाशदारिणे. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाशशाशदारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम
जय राधा गोविंद राधा गोविंद राधा गोविंद राधे जय राधा गोविंद राधा गोविंद राधा गोविंद राधे जय गौरणिताय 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 जय गौरणिताय जय गौरणिताय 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 जय गौरणिताय जय प्रभुपदा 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 जय प्रभुपदा जय प्रभुपदा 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 जय प्रभुपदा नित्य गौर हरि बोल हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल हरे कृष्ण माता जी हरे कृष्णा हरि बोल நெக்ஸ்ட் ஸ்லோகம் பூர்லோகம் அதாவது பதம் 38. இன்னும் மேலும் இந்த பிரபஞ்சத்துல இது வரைக்குமே நம்ம பார்த்துட்டு வந்தது எவ்வாறு இந்த பிரபஞ்சங்கள் படைக்கப்பட்டிருக்கின்ற முதலாம் படைப்பு இரண்டாம் படைப்பு. ஸோ அதுல தேவர்கள் அதுக்கப்புறம் இந்த மனிதர்களுடைய ஸ்தூல உடல் எவ்வாறு அந்த பண்புகள் எல்லாம் உருவாகின. அதுக்கப்புறம் சூக்ஷ்மத்தை நாம் எவ்வாறு அதாவது ஃபால்ஸ் ஈகோ அகங்காரம் மகத்தத்துவத்துல இருந்து என்னென்ன வந்துட்டு இருக்கு எல்லாவற்றையுமே நாம படிச்சுட்டே வரும். ஸோ அதனால அதுக்கப்புறம் வர்ணங்கள் பகவானுடைய அவனுடைய உடலில் இந்த வர்ணாசிரம தர்ம பிரகாரம் இந்த சமுதாய பிரிவில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய பொசிஷன் என்ன. ஸோ அப்படிங்கிறது பிராமணர்கள் பகவானுடைய அதாவது தலைபாகத்திலும் சத்திரியர்கள் பகவானுடைய கரங்களிலும் வைசியர்கள் அவருடைய இடைப்பகுதியிலும் அதுக்கப்புறம் சூத்ரர்கள் அவருடைய கால் பகுதியிலும் பிறக்கின்றனர் அப்படிங்கிறதையும் முந்தைய ஸ்லோகத்திலிருந்து நாம நன்னா புரிஞ்சிட்டோம். ஸோ இன்னைக்கு நாம பார்க்க போறது புருஷஸ்யம். புருஷஸ்ய முகம் பிரம்ம சத்ரம் ஏதஸ்ய பாவக பூர்வோர் வைஷ்யோ பகவத பதப்யாம் சூத்ரோ வேஜாயதஹ. எஸ் ஜெயலட்சுமி சங்கர் மாதாஜி வாசிங்க நீங்க. पुरुषस्य मुखं ब्रह्म क्षत्रं येदस्य बाहवः ऊर्वोर्वैश्यो भगवदः पदप्यां सूत्रो व्यजायत. पुरुषस्य परमपुरुष भगवानिன் முகம் வாய். மாதாஜி 38 படிக்கணும் மாதாஜி. இது சாரி ஒரு நிமிஷம் சாரி பூர்லோக இருங்க மாதாஜி பூர்லோக கல்பித பதப்யாம் புனர்லோகோ அஸ்ய நாபிதஹ ஹிருத்யா சர்வலோக உரசா மஹர்லோகோ மகாத்மனஹ. சாரி மாதாஜி நீங்க வாசிக்க ஜெயலட்சுமி. பூர்லோக கல்பித பத்யாம் புனர்லோகோஸ்ய நாபிதக ஹிருதயா ஸ்வர்லோக உரசா மகர்லோகோ மகாத்மனக. பூமியின் படுகை வரை மேல் நோக்கியுள்ள கீழான கிரக அமைப்புகள் லோக கிரகங்கள் கல்பிதக அது அவ்வாறு கூறப்படுகிறது. பத்யாம் கால்களில் இருந்து புவக மேற்புறத்து லோகக கிரக அமைப்புகள் அஷ்ய அவரது பகவான் நாபிதக நாபி அமைந்துள்ள வயிற்று பாகத்தில் இருந்து ஹிருதா இதயத்தால் ஸ்வர்கலோக தேவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள கிரக அமைப்புகள் உரசா மார்பால் மகர்லோக பெரும் முனிவர்களும் ஞானிகளும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள கிரக அமைப்பு மகா ஆத்மனக பரமபுருஷ பகவானின் மொழிபெயர்ப்பு. பூமி படுகை வரையில் உள்ள கீழான கிரக அமைப்புகள் அவரது பகவான் பாதங்களில் அமைந்திருப்பதாக கூறப்படுகிறது. புவர் லோகத்திலிருந்து துவங்கும் மத்திய கிரக அமைப்புகள் அவரது நாபியில் அமைந்திருக்கின்றன. மேலும் தேவர்களாலும் சீரிய நற்பண்புகள் கொண்ட முனிவர்களாலும்
ஞானிகளாலும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள இன்னும் மேலான கிரக அமைப்புகள் பரமபுருஷரின் மார்பில் அமைந்துள்ளன. பொருளுரை: இப்பிரபஞ்சத்திற்குள் 14 கிரக அமைப்புகள் உள்ளன. கீழான அமைப்புகள் பூர்லோகம் என்றும், மத்திய அமைப்புகள் புவர்லோகம் என்றும், பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த கிரக அமைப்பாகிய பிரம்மலோகம் வரையுள்ள உயர் கிரக அமைப்புகள் சுவர்லோகம் என்றும் அழைக்கப்படுகின்றன. அவை அனைத்தும் பகவானின் உடலில் அமைந்திருப்பதால் பிரபஞ்சத்தில் உள்ள அனைவரும் பகவானோடு உறவு கொண்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகான விளக்கம். எவ்வாறு அந்த 14 லோகங்கள் பகவானின் திருவுடலிலிருந்து எந்த பாகத்தில் இருக்கின்றது என்பதை இங்கே எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. பூர்லோகம் கல்பிதக பதப்யாம் புனர்லோகோ அஷ்ய நாபிதக ஹிருதய ஸ்வர்கலோக உரஷா மகர்லோகோ மகாத்மனக. அதாவது பூமியினுடைய படுக்கை, பூமி படுக்கை வரை உள்ள, அதாவது நம்மளுடைய இந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா பூமியினுடைய படுக்கை வரை, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாமே பகவானின் பாதங்களில் அமைந்திருப்பதாக கூறப்படுகின்றது. ஸோ அதாவது நமக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தல சுத்தல இந்த 7 லோகங்கள், பாதாள லோகம் வரைக்குமே 7 லோகங்கள் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய இந்த இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய பகுதி, பாதங்கள் பகுதியில தான் இருக்கின்றது அமைந்திருக்கின்றதாக இங்கே விளக்க உரையில் கொடுக்கப்பட்டுள்ளது. புவர்லோகத்திலிருந்து துவங்கும் மத்திய கிரக அமைப்புகள் அவரது நாபியில் அமைந்திருக்கின்றது. நாம் எல்லாருமே இந்த புவர்லோகம் தான், நம்மளுடைய லோகத்திலிருந்து தான் மேல் லோகம் பகவானுடைய நாபிலிருந்து இருக்கின்றது என்பது சொல்லப்பட்டிருக்கின்றது. அவரது நாபில் அமைந்திருக்கின்றன. மேலும் தேவர்களாலும் சீரிய நற்பண்புகள் கொண்ட முனிவர்களாலும், நமக்கு மேல இருக்கக்கூடிய லோகங்கள் இருக்கு இல்லையா, முனிவர்கள் ஞானிகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள இன்னும் மேலான கிரக அமைப்புகள் பரமபுருஷனின் மார்பில் அமைந்திருக்கின்றது. அதாவது நமக்கு மேல சத்தியலோகம் இருக்கு, அதாவது பிரம்மலோகம் என்பதுதான் சத்தியலோகம். அதுக்கப்புறம் ஸ்வர்கலோகம் இருக்கு, அதுக்கப்புறம் பிரஜாபதிகள் அதாவது இருக்கக்கூடிய அந்த லோகம் இருக்கு, அதாவது பிருத்து முனி இருக்கக்கூடிய அந்த லோகம் இருக்கு, ரிஷி முனிகள் இருக்கக்கூடிய லோகம், நமக்கு மேல இமீடியட்டா இருக்கிறது இந்த ஆவிகள் இருக்கக்கூடிய லோகம், அதுவும் இருக்கு. ஆக்சுவலி அதான் நம்மளை விட அவங்க கொஞ்சம் வல்லமை படைத்தவர்கள் தான் இல்லையா. ஸோ இப்படி கோஸ்ட்லி பிளானட்ஸ்ன்றது நமக்கு மேல இருக்கக்கூடிய இமீடியட் லோகம் தான். அதுக்கப்புறம் தான் மேல இருக்கக்கூடிய நல்ல லோகங்கள் எல்லாமே தேவர்கள், அதுக்கப்புறம் பிரஜாபதிகள் இருக்கக்கூடிய லோகம், மகர் லோகம், இந்த எல்லா லோகங்களுமே நமக்கு மேல இருக்கக்கூடிய லோகங்கள் 6 லோகங்கள் இருக்கு. இந்த இப்பிரபஞ்சத்திற்குள் 14 கிரக அமைப்புகள் இல்லையா, கிரகங்கள் 14 கிரகாஸ் ஆர் தேர் உள்ளன. கீழான அமைப்புகள் பூர்லோகம் என்றும், அதற்கு மேல இருக்கக்கூடிய லோகங்கள் புவர்லோகம் என்று சொல்லப்படும். நமக்கு மேல இருக்கிறது புவர், நாம தான் பூர்லோகத்துல இருக்கு, நம்ம பூமியை தான் பூர்லோகம் என்று சொல்லப்படுவது. பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த கிரகம் இப்ப பிரம்மலோகம் தான் டாப் மோஸ்ட், அதாவது சத்தியலோகம் வரையில் உள்ள உயர் கிரக அமைப்புகள் ஸ்வர்கலோகம் கூட அமைந்திருக்கின்றது. அதுதான் தேவலோகம் என்று சொல்வார்கள், சுவர்லோகம். அவை அனைத்துமே பகவானின் உடலில் அமைந்திருப்பதால் பிரபஞ்சத்துள்ள அனைவரும் பகவானோடு உறவு கொண்டுள்ளனர். இந்த பாகம், இதற்கு மேல் இருக்கக்கூடிய இந்த பாகத்தில் இருக்கக்கூடிய நமக்கு மேல இருக்கிற லோகங்கள் அனைவருமே பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றனர் என்றால் அவருடைய உடல் அங்கத்தில் தான் இந்த லோகங்கள் அனைத்துமே இருக்கின்றது என்று இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நாம தெரிந்து கொள்கின்றோம். 39வது ஸ்லோகம் பிரியா பாலாஜி மாதாஜி நீங்க வாசிங்க. கிரீவாயாம் ஜனலோகோ அஷ்ய தபோலோக சனத்வயாத் மூர்த்தபிஹி சத்யலோகஸ்து பிரம்மலோகஸ் சனாதனஹ. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிரிவாயாம் ஜனலோகோ ஹஷ்ய தபோலோகஸ்தனத்வயாத் மூர்த்திபிஹி சத்யலோகஸ்து பிரம்மலோக சனாதனஹ. கிரிவாயாம் கழுத்து வரையுள்ள, ஜனலோகம் எனப்படும் கிரக அமைப்பு, அஷ்ய அவரது, தபோலோகம் எனப்படும் கிரக அமைப்பு, ஸ்தன வயாத் மார்பிலிருந்து துவங்கி, மூர்த்தபி தலையால், சத்தியலோகம் எனப்படும் கிரக அமைப்பு, ஆனால் பிரம்மலோக ஆன்மீக உலகங்கள், சனாதனக நித்தியமான. மொழிபெயர்ப்பு:
பகவானுடைய மார்பின் முற்பகுதியிலிருந்து அவரது பிரபஞ்ச உருவத்தின் கழுத்து வரை ஜனலோகம் மற்றும் தபோலோகம் என்ற பெயர்களை கொண்ட கிரக அமைப்புகள் அமைந்துள்ளன. ஆனால் மிக உயர்ந்த கிரக அமைப்புகள் அமைந்துள்ளன. ஆனால் மிக உயர்ந்த கிரக அமைப்பான சத்தியலோகம் அவ்வுருவத்தின் தலை மீது அமைந்துள்ளது. ஆனால் ஆன்மீக கிரகங்கள் நித்தியமானவையாகும். பொருளுரை: ஜட வானத்திற்கு அப்பால் அமைந்துள்ள ஆன்மீக உலகங்களை பற்றி நாம் பன்முறை விவாதித்திருக்கிறோம். அந்த விளக்கம் இப்பதத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சனாதன எனும் சொல் குறிப்பிடத்தக்கதாகும். நித்திய தன்மையை பற்றிய இதே கருத்து பகவத்கீதையில் 8.20 சொல்லப்பட்டுள்ளது. ஜட படைப்பிற்கு அப்பால் ஆன்மீக வெளி உள்ளதென்றும் அங்குள்ள அனைத்தும் நித்தியமானவை என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. சில சமயங்களில் பிரம்மா வாழும் உலகமான சத்தியலோகம் பிரம்மலோகம் என்று கூட அழைக்கப்படுகிறது. ஆனால் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள பிரம்மலோகம் சத்தியலோக கிரக அமைப்போடு ஒன்றானதல்ல. இந்த பிரம்மலோகம் நித்தியமானதாகும். ஆனால் சத்தியலோக கிரக அமைப்பு நித்தியமானதல்ல. மேலும் இவ்விரண்டையும் வேறுபடுத்தி காண்பதற்காக சனாதன என்னும் சொல் இவ்விஷயத்தில் உபயோகிக்கப்பட்டுள்ளது. ஜீவகோஸ்வாமிக்கு இணங்க இந்த பிரம்மலோகம் பிரம்ம அல்லது பரம புருஷரின் உலகமாகும். ஆன்மீக வெளியிலுள்ள கிரகங்கள் அனைத்தும் பகவானுக்கு நிகரானவையாகும். பகவான் முற்றிலும் ஆன்மீகமானவராகவும் எல்லையற்றவராகவும் இருப்பதால் அவரது நாமம், புகழ், பெருமைகள், இயல்புகள் மற்றும் லீலைகளை போன்றவை அனைத்தும் அவரிலிருந்து வேறானவை அல்ல. இதனால் பகவானின் ராஜ்யத்தில் உள்ள கிரகங்கள் அவரிலிருந்து வேறானவை அல்ல. அக்கிரகங்களில் உடலுக்கும் ஆத்மாவுக்கும் வேறுபாடு கிடையாது. ஜட உலகில் நாம் அனுபவிப்பதை போன்ற காலத்தின் ஆதிக்கமும் அங்கு கிடையாது. அது மட்டுமல்லாமல் பிரம்மலோகத்தில் உள்ள கிரகங்கள் ஆன்மீகமானவையாக இருப்பதால் அவை அழிவுக்கு உட்படுவதே இல்லை. ஆன்மீகமான கிரகங்களில் இருக்கும் பலதரப்பட்ட நிலைகளிலும் கூட பகவானோடு ஒன்றானவையே. இதனால் பலவகைப்பட்ட ஆன்மீக நிலையை கொண்ட அந்த சனாதன சூழ்நிலையில் ஏகம் ஏவாத் விதீயம் என்ற சூத்திரம், அந்த சனாதன என்ற சூத்திரம் முழுமையாக உணரப்படுகிறது. இந்த ஜட உலகம் பகவானுடைய ஆன்மீக ராஜ்யத்தின் நிழலை போன்றதாகும். எனவே இது நித்தியமானதல்ல. இருமையை ஆன்மீக மற்றும் ஜடம் கொண்ட ஜட உலகில் உள்ள பல வகைப்பட்ட நிலையை ஆன்மீக உலகம் உள்ளதோடு ஒப்பிட முடியாது. அறிவு பற்றாக்குறையின் காரணத்தால் நிழலாக உள்ள இவ்வுலகின் சூழ்நிலைகள் ஆன்மீக உலகில் இருப்பவைகளுக்கு சமமானவை என்று புத்தியில் தாழ்ந்தவர்கள் சில சமயங்களில் தப்பாக எண்ணுகின்றனர். இதனால் பகவானையும் அவரது ஜட உலக லீலைகளையும் பந்தப்பட்ட ஆத்மாக்களோடு அவர்கள் செயல்களோடும் ஒன்றானது என்று தப்பாக எண்ணி விடுகின்றனர். இத்தகைய புத்தியில் தாழ்ந்த மனிதர்களை பகவான் பகவத்கீதையில் 9.11 தூஷிக்கிறார். அவஜானந்தி மாம் மூடா மானுஷேம் தனம் ஆஸ்திரிதம் பரம்பாவம் அனாஜந்தோ மம பூத மகேஸ்வரம். பகவான் அவதரித்து வரும் பொழுதெல்லாம் அவரது முழுமையான அந்தரங்க சக்தியால் ஆத்ம மாயா அவ்வாறு செய்கிறார். ஆனால் புத்தியில் தாழ்ந்தவர்கள் அவரை ஜட படைப்புகளுக்கு உட்பட்டவர்களுள் ஒருவர் என்று தப்பாக எண்ணுகின்றனர். எனவே பிரம்மலோகம் என்று இங்கு குறிப்பிடப்பட்டிருப்பது வைகுண்டம் என்று ஸ்ரீதர் என்று இங்கு குறிப்பிடப்பட்டிருப்பது வைகுண்டம் என்று ஸ்ரீதர் சுவாமி கூறுகிறார். பகவானின் ராஜ்யமான இது நித்தியமா. எனவே இது மேலே விவரிக்கப்பட்டுள்ள ஜட படைப்புகளுக்கு ஒப்பானது அல்ல என்று கூறுகிறார். பகவானுடைய விராட் பிரபஞ்சம் உருவம் ஜட உலகுக்காக உண்டாக்கப்பட்ட ஜட உலகுக்காக உண்டாக்கப்பட்ட ஒரு கற்பனையாகும். இதற்கும் ஆன்மீக உலகம் அல்லது பகவானின் ராஜ்யத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இதுல ஒரே கருத்து என்னன்னாக்கா, நமக்கு மேல இருக்கக்கூடிய லோகங்கள் மேலே மேலே செல்லும் பொழுது அதனுடைய அதாவது தன்மை வந்து இயல்பு என்பது வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு ஒத்ததாக இருக்கின்றது என்பதை இந்த விளக்க உரையிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ நம்ம கூட இந்த ஒரு யோகி வந்து டிராவர்சிங் ஒரு அண்டமாக ஒரு கிரக அமைப்பை அவன் வந்து தாண்டி செல்லும் பொழுது கடைசியில பிரம்மலோகத்திற்கு செல்லும் பொழுது அவன் அந்த சூக்ஷ்ம உடலையுமே தவிர்க்கின்றான் இல்லையா? சூக்ஷ்ம உடலை விடுத்து வெறுமனே ஆன்ம ரூபத்தில் மட்டுமே அவன் வந்து அந்த பிரிஜாரிவரை கடந்து வைகுண்டங்களுக்கு செல்ல வேண்டும். பிரம்ம ஜோதியை கடந்து வைகுண்டங்களுக்கு செல்ல வேண்டும். சோ இந்த மாதிரி அவங்க நிறைய பேர் வந்து தோன்றாத அருவத்தையே நினைக்கும் பொழுது அந்த பிரம்ம ஜோதியில போய் மர்ஜாயிடுறாங்க. இல்லைன்னா அவர்களிலும் கூட வந்து பக்தியை மென்மையாக செய்யக்கூடியவர்கள் வந்து வைகுண்டங்களுக்கும் செல்கிறார்கள். சோ பிரம்மலோகத்திற்கு போகும் பொழுது நாம வந்து இந்த இங்கிருந்து நம்ம செல்லும்போது இந்த உடலினுடைய ஒரு ஸ்ட்ரக்சரோட தான் செல்கின்றோம். சோ அதுக்கப்புறம் அக்னி தேவனுடைய அந்த கிரகத்திற்கு சென்று பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் இல்லையா? அது முடிஞ்ச பிறகு நம்ம வந்து சூக்ஷ்மம் அந்த ரூபமும் ஸ்தூல ரூபத்திலிருந்து நம்ம வந்து வெறுமனே சூக்ஷ்மம் பிளஸ் அந்த ஆத்ம ரூபத்தை இணைந்த அந்த தன்மையோடு இருக்கும். இது வந்து படிப்படியாக ஒரு யோக நிலையில் முன்னேறக்கூடிய ஒரு ஆத்மாவுக்குடைய பகவானை அடையக்கூடிய பாதை எவ்வாறு என்பதை நாம தோன்றாத அருவத்துல வந்து நினைக்கக்கூடியவர்கள் பகவானை அந்த ஆற்றல் ரூபத்தில் மட்டுமே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களுக்கான பாதை இது. பக்தர்களுக்கு கிடையாது. பக்தர்கள் டைரக்டா வைகுண்டம் போகிறதுக்கான மார்க்கம் உண்டு என்பதை இதே பாகவதத்துலதான் நாம படிச்சோம். அதனால வந்து மேல பிரம்மலோகம் என்பது அந்த லோகத்திலையும் நம்ம வாழக்கூடிய ஒரு பிராப்தம் கிடைச்சா அங்கேயும் இருந்து நன்னிலை அடைந்து அங்கே அதாவது நம் ஆத்ம ரூபம் அந்த ரூபத்துலதான் நாம அங்க இருப்போம். எங்கே? பிரம்மலோகம் என சொல்லக்கூடிய லோகத்துல டாப் மோஸ்ட் லோகம் தான் வந்து அந்த பிரம்மலோகத்துக்குள்ளேயே அநேக லோகங்கள் இருக்கின்றது என்பதை நாம இந்த ஸ்லோகத்திலிருந்து தான் நாம வந்து கண்டு கொள்கின்றோம். சத்தியலோகம் என்பதும் ஒன்று இருக்கின்றது, பிரம்மலோகம் என்பதும் ஒரு டாப் மோஸ்ட் லோகத்துல இருக்கக்கூடிய அந்த பிரம்மலோகத்துக்குள்ள இத்தனை டிஃபரன்சியேஷன்ஸ் இருக்குன்றத வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பிரம்மலோகம் இஸ் ஆஸ் குட் ஆஸ் வைகுண்டம் என்பது மாதிரி வந்து இந்த விளக்க உரையில சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நாம் அந்த சந்நியாச ரூபம் அதாவது யோகி ஒரு ஞானி அவனுடைய உடலை விடுத்து மேலுலகத்திற்கு ஆஃப்டர் ஃபுல் பியூரிஃபிகேஷன் அதாவது முழுமையான தூய்மை அடைந்து அவன் வெறுமனே ஆன்ம ரூபத்தில் மட்டும் அந்த பிரம்மலோகத்தில் மட்டும்தான் ஆகின்றான். அதுக்கப்புறம்தான் அவனால் அந்த மகத்துவத்தினுடைய அந்த படிவத்தை கடந்து அவுட்டர் லேயரை கடந்து ரிஜாரிவரை கடந்து அந்த பிரம்ம ஜோதியில் சென்று இணைக்கின்றான். ஸோ இந்த மாதிரி ஆன்மீக ரூபத்துல மட்டும் இந்த ஸ்பிரிட் மட்டும்தான் இருக்கக்கூடிய லோகம் வந்து பிரம்மலோகம். ஸோ அது ஆஸ் குட் ஆஸ் பகவானுடைய லோகம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் மேல குறிக்கிட்டக்கூடிய வைகுண்டம் மாதிரி கிடையாது அப்படிங்கிறதையும் நாம இங்க தெரிஞ்சுக்கணும். கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது நம்ம. ஏனென்றால் அங்கே வாழக்கூடிய அதாவது ஜீவராசிகள் வந்து வித் ஒன்லி த ஆத்ம ரூபம் பிரம்மலோகத்திற்கு செல்லக்கூடிய பிராப்தம் கிடைத்தால் நாம் அங்கே இருக்கக்கூடிய பிராப்தம் கிடைத்தால் அங்கே இருந்து பக்தி புரிந்து இந்த பிரளயம் என்று ஆகும்பொழுது ஒருவேளை நாம் அந்த நிலையில் அங்க பிரம்மலோகத்தில் இருந்தால் கண்டிப்பாக நாம வந்து வைகுண்டத்திற்கு செல்கின்றோம் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ பிரம்மலோகம் இது ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். அதை நீங்க அப்படியே மறுபடியும் வந்து ரீகலெக்ட் பண்ணிக்கணும். ஸோ இங்க வந்து என்ன சொல்லியிருக்கு 39 கிரியாவாரம் ஜனலோகோ அஷ்ய தபோலோகோ ஸ்தன வயத்வயாத் மூர்த்தபிகி சத்தியலோகஸ்து பிரம்மலோகோ சனாதனக. சனாதனம் என்றாலே நமக்கு தெரியும் இல்லையா? வர்ணாசிரம தர்மத்திற்கு தான் சனாதனம் தர்மம் என்று நம்ம சொல்லிட்டே வரோம். அந்த சனாதனம் என்பது த குட் ஆஸ்பீஷியஸ் திங் ஆக்சுவலி. ஸோ அதாவது நம்ம தர்மீக பிரகாரம் இருக்கக்கூடிய செயல்கள் அதாவது பயஸ்ல இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறது வந்து பொருள். ஆக்சுவலி பகவானுடைய மார்பின் முற்பகுதி ஃப்ரண்ட் சைட் அவருடைய பிரபஞ்ச உருவத்தின் கழுத்து வரை ஜனலோகம் அதாவது இந்த மார்பிலிருந்து கழுத்து வரை வந்து ஜனலோகம் அதுக்கப்புறம் மற்றும் தபோலோகம் என்ற பெயர்களை கொண்ட கிரக அமைப்புகள் வந்து உள்ளன. ஸோ இங்க மார்பிலிருந்து இந்த கழுத்து வரைக்கும் வர்றது வந்து இந்த 2 லோகங்கள். ஜனலோகத்துலதான் நம்மளுடைய மூதாதையர்கள் எல்லாம் தங்குவது. ஸோ யாரெல்லாம் மூதாதையர்களை வந்து வணங்குகிறார்களோ அவர்கள் எல்லாருமே இந்த
எவ்வளவு காலகட்டம் அவர்களுக்கு மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய மார்க்கம் எப்போ அமையும் நமக்கு தெரியாது இல்லையா? அப்படி அந்த வாழக்கூடிய இடம் வந்து புண்ணியங்கள் வந்து செய்து முன்னோர்களையே வணங்கியவர்கள் வந்து அந்த ஜனலோகத்திற்கு சேர்கிறார்கள். சோ தபோலோகம் வந்து முனிவர்கள் இருக்கக்கூடிய ரிஷி முனிகள் இருக்கக்கூடிய இடம். சோ யாரை நாம வணங்குகின்றோமோ அந்த லோகத்திற்கு நாம செல்கின்றோம், அவ்வளவுதான். சோ என்ற பெயர்களை கொண்ட கிரக அமைப்புகள் வந்து நமக்கு மேல இருக்கக்கூடிய லோகங்கள் உள்ள. ஆனால் மிக உயர்ந்த கிரக அமைப்புக்கான சத்தியலோகம் வந்து அவ்வுருவத்தின் தலைபாகத்தில் வந்து அமைந்துள்ளது. அதாவது பகவானுடைய தலைபாகத்தில் அமைந்திருப்பதுதான் இந்த டாப் மோஸ்ட் பிரம்மலோகம் எனப்படக்கூடிய சத்தியலோகமும் கூட. ஜடவானத்திற்கு அப்பால் அமைந்துள்ள, அதாவது நம்ம இந்த அதாவது ஆகாயத்திற்கு அப்பால் அமைந்துள்ள ஆன்மீக உலகங்களை பற்றி நாம் பன்முறை விவாதித்திருக்கின்றோம். நம்ம இந்த பௌதிக இயற்கையினுடைய ஆகாயம் என்பதே மகத்தத்துவத்தினுடைய ஒரு பிரதிபலிப்பு தான். உண்மையிலே வந்து இங்க ஆகாயம் என்று ஒன்றும் கிடையாது. நமக்கு ஒரே ஆகாயம் இருக்கிறது தான். ஆனா மகத்தத்துவத்துல கவரா இருக்கிறதுனால நமக்கு வந்து பௌதீக ஆகாயம் என்று நாம் அதை உரைக்கின்றோம். அந்த விளக்கம் இப்பதத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சனாதன என்ற சொல் குறிப்பிடத்தக்கதாகும். சனாதன என்றாலே த குட் திங், ஆஸ்பீஷியஸ் அப்படின்ற பெயர். சோ நித்திய தன்மை பற்றிய இதே கருத்து பகவத்கீதையிலும், அதாவது த எட்டர்னல் குவாலிட்டி, சோ 8.20 வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஜட படைப்பிற்கு அப்பால் தான் ஆன்மீக வெளி உள்ளது என்றும் அங்குள்ள அனைத்தும் நித்தியமானவை என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. இது இருக்கிறதே ஒரே ஆகாயம்தான். அதாவது ஆன்மீகத்துல இருக்கு ஆன்மீக வெளிதான் ஒன்று. ஆனா இந்த மகத்தத்துவம் வந்து மூடி மறைச்சிருக்கு அந்த ஆன்மீக வெளியை. நம்ம இந்த ஸ்பிளிட்டிங் லேயரே, அதாவது ஆன்மீகத்திற்கும் பௌதிக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரே ஒரு மிடில் லேயர் எதுனாக்கா மகத்தத்துவம் தான். சோ அதுதான் அந்த ஆன்மீக வெளியை வந்து மறைத்திருக்கின்றது. சில சமயங்களில் பிரம்மா வாழும் உலகமாகிய சத்தியலோகம் பிரம்மலோகம் என்று கூட அழைக்கப்படுகின்றது. ஆனால் இங்கு குறிப்பிட்டுள்ள பிரம்மலோகம் சத்தியலோக கிரகமைப்பு போல ஒன்றானது அல்ல, அது வேறுபாடு. நம்ம த பாசிங் ஆஃப் த யோகியில கூட பிரம்மலோகம் என்று தான் சொல்லியிருக்கோம். நீங்க ஒரு வாட்டி போய் நீங்க ரெஃபர் பண்ணா கூட உங்களுக்கு அதுதான் தெரியும். சோ பிரம்மலோகத்துல போகும்பொழுது வெறுமனே நம்மளுடைய சூக்ஷ்ம உடலை கூட நம்ம வந்து பிரம்மலோகத்தில் ரீச் ஆகும் பொழுது நம்மளோட சூக்ஷ்ம உடலையும் தவிர்த்திருக்க வேண்டும். சோ அதுக்கப்புறம் தான் வெறுமனே ஆன்ம ரூபம் மட்டும்தான் அந்த பிரம்மலோகத்திற்கு செல்லும். சோ சத்தியலோகம் கிரக அமைப்பு நித்தியமானது கிடையாது. சோ பிரளயம் வரும்போது சத்தியலோகம் வந்து போயிடும். ஆனால் பிரம்மலோகம் நித்தியமானது என்று சொல்லப்பட்டு அழிவு இருக்காது. ஆனால் எல்லாம் பகவானுக்குள்ளேயே அடங்கி நிற்கும். இஸ் ஆஸ் குட் ஆஸ் பிரம்மலோகம் வந்து தட் இஸ் த டெம்பரரி லொகேஷன் வெரின் டெம்பரரி லொகேஷன்ல இருந்து நம்ம பர்மனன்ட் லொகேஷன் போறதுக்கான அந்த தங்கக்கூடிய இடம்தான் பிரம்மலோகம். சோ அது வந்து பகவானுக்கு அவருடைய ஆற்றலுக்கு ஒத்தானது, ஆன்மீகமானது என்று இந்த ஸ்லோகத்துல வந்து பிரபுபாதர் வந்து விளக்குகிறார். ஸ்ரீலா பிரபுபாதா கி ஜெய். இத்தனை விளக்க உரைகளும் அவர் எழுதவில்லை என்றால் நமக்கு இதெல்லாமே புரியவே புரியாது. அவருடைய பாதங்களுக்கு நம்மளுடைய நமஸ்காரங்கள். மேலும் இவ்விரண்டையும் வேறுபடுத்தி காண்பதற்காக சனாதன என்ற சொல் விஷயத்தில் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சனாதனம் என்றாலே நன்மையான ஒரு செயல்கள், அதாவது ஆன்மீகத்துல செய்யக்கூடிய பயஸ் ஆக்டிவிட்டிஸ் ரிலேட்டடா இருக்கக்கூடியதா சனாதனம். ஸோ நம்ம வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் கூட நாம செய்யறது எல்லாமே ஒரு தர்மமான நம்மளுடைய தர்மம் என்றால் நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் இல்லையா? சோ அந்த முறையில் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளுதல், எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல். ஜீவ கோஸ்வாமிக்கு இணங்க அவருடைய விளக்க உரை அவருடைய புஸ்தகத்துல வந்து சொல்லியிருக்கார். இந்த பிரம்மலோகம் பிரம்மம் அல்லது பரமபுருஷனுக்கு ஒரு புருஷரின் உலகமாகும். சோ அதாவது பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலமாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆன்மீக வெளியில் கிரகங்கள் அனைத்தும் பகவானுக்கு நிகரானவை ஆகும். பகவான் முற்றிலும் ஆன்மீகமானவராகவும் எல்லையற்றவராகவும் இருப்பதால் அவரது நாமம், புகழ், பெருமைகள், இயல்புகள் மற்றும் லீலைகள் போன்றவை அனைத்தும் அவரிலிருந்து வேறானவை அல்ல. அவர் வேறு, அவருடைய புகழ் வேறு அல்ல. அவர் வேறு, அவருடைய பெருமைகள் வேறு. அவர் வேறு, அவருடைய நாமங்கள் வேறு. அவர் வேறு, அவருடைய லீலைகள் வேறு என்பது கிடையாது. சோ நம்ம எல்லா ரூபத்திலுமே அவரை வந்து காணலாம். கீர்த்தனம் ரூபத்துல காணலாம், நம்ம அந்த ஸ்மரணம் ரூபத்துல வந்து பகவானை காணலாம். சோ வாசிக்கும் பொழுது இல்லையா, கேட்கும் பொழுது, பகவானை பற்றி கேட்கும் பொழுது எல்லா ரூபத்திலுமே நம்ம வந்து பகவானை வந்து காண முடியும். இது ஜீவ கோஸ்வாமி அவருடைய கருத்தாக வந்து அவர் எழுதியிருக்கக்கூடிய புக்ல வந்து சொல்லியிருக்கார்.
ஆத்மாவோடு. சோ என்னால் பகவானின் ராஜ்யத்திற்குள் உள் கிரகங்கள் அவரிலிருந்து வேறானவை அல்ல, அவர் வேறு அவருடைய கிரகம் வேறு அல்ல என்று அந்த ஓமையை வந்து இங்க எடுத்துரைத்திருக்கிறார். ஸோ தெர் இஸ் நோ டிஃபரன்ஸ், அவர் வேறு அவருடைய இருக்கக்கூடிய ஸ்தலம் வேறு அல்ல. அக்கிரகங்களில் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் வேறுபாடு கிடையாது. எஸ், இதுதான் பிரம்மலோகத்துல போகும்பொழுது நமக்கு உடல் வேறு ஆன்மா வேறு கிடையாது, இருக்கிறதே ஒரே ஒண்ணுதான், அந்த ஆன்ம ரூபம் மட்டும்தான். ஸோ உடல் என்பது இந்த ஸ்தூலத்துக்கு சம்பந்தப்பட்ட எதுவுமே அங்கே இருக்காது. அதே மாதிரி சூக்ஷ்ம உடலும் வந்து அங்கே இருக்காது பிரம்மலோகத்தில். அக்கிரகங்களில் உடலுக்கா ஜட உலகில் நாம் அனுபவிப்பதை விட காலத்தின் ஆதிக்கம் அங்கு கிடையாது. ஸோ அங்கே வந்து தெர் இஸ் நோ கண்ட்ரோல். காலம் எப்படி நம்ம வைகுண்டம் வந்து வைகுண்டத்திற்கு சென்ற பிறகு அங்கே காலம் என்பது கிடையாதோ, இந்த ஆன்மீக உலகத்துல காலம் கிடையாது. ஆனால் பௌதிக உலகம் வந்து காலத்தால் தான் ஆழப்படுகிறது. காலம் என்பதும் பகவானுடைய சொரூபம், மரணம் என்பதும் அவருடைய சொரூபம் என்று நம்ம வந்து ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஸோ நான் அதாவது 11வது அத்தியாயத்துல எல்லாருமே கால ரூபத்துல வந்து அனைவரையுமே வந்து அழிக்கும் ரூபத்தில் இருக்கின்றேன், மரணமாவேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்கின்றார். அதே போலதான். ஆனால் அது மட்டுமில்லாமல் பிரம்மலோகத்தில் உள்ள கிரகங்கள் ஆன்மீகமானவையாக இருப்பதால் அவை அழிவுக்கு உட்படுவதே கிடையாது. ஸோ த டாப் மோஸ்ட் அந்த பிரம்மலோகம் வந்து நித்தியமாகவே இருக்கின்றது என்பதை இந்த பொருளுரையில வந்து நம்மளால புரிந்து கொள்ள முடிகின்றது. ஏனென்றால் அங்கே வாழக்கூடிய அனைவருமே வந்து ஒன்லி த ஆத்ம ரூபம், அதாவது டெம்பரரி லொகேஷன் தான் அது ஆக்சுவலி. அதாவது நாம் அங்க தங்கி நம்ம வந்து வைகுண்டத்திற்கு செல்லக்கூடிய ஒரு பாயிண்ட் அது ஆக்சுவலி. இப்போ கூட நம்ம ஒரு ஃப்ளைட் எடுக்கிறோம், ஒரு இப்போ யுஎஸ்க்கு போகிறதுக்கு நம்ம என்ன பண்றோம், டைரக்டா யுஎஸ் ஃப்ளைட் நமக்கு கிடையாது இல்லையா. இந்தியாவிலேருந்து நம்ம வந்து வெறுமனே டெல்லி இல்லைன்னா டெல்லியிலேருந்து கிளம்புனா கூட நம்ம வந்து இடையில வந்து துபாய் அந்த மாதிரி ஒரு இன்டர்நேஷனல் போர்ட்ல போய் நம்ம தங்கி அங்கேயே வந்து ஒரு 4 hours 5 hours தங்கிட்டு இன்னொரு கனெக்டிங் ஃபிளைட்ல தான் நம்ம வந்து யுஎஸ் போறோம் இல்லையா. அதே மாதிரிதான் வந்து நாம செல்லக்கூடிய டெஸ்டினேஷன் வைகுண்டங்கள் கோலோகமாக இருந்தாலும் அங்கே செல்வதற்கு முன்னாலே நாம வந்து ஒரு புனிதத்தன்மையை அடைந்து அந்த ரூபத்துல செல்வதற்கான அந்த சில காலம், அதாவது அந்த இன்டர்மீடியட் டைமிங் வந்து அந்த இடம்தான். ஸோ அந்த ஆன்ம ரூபத்திற்கு நாம வந்து அங்கிருந்து மேலுலகத்திற்கு செல்லக்கூடிய மார்க்கம் ஆக்சுவலி. ஸோ பிரம்மலோக அவை அழிவுக்கு உட்படுவதே கிடையாது, பகவானோடு ஒன்றானவை. இதனால் பல வகைப்பட்ட ஆன்மீக நிலையை கொண்ட அந்த சனாதன சூழ்நிலையில் ஏகம் ஏவாத்வீதியம், ஏகம் என்றால் ஒன்று இல்லையா. சோ ஒன்றே ஒன்று, ஏகாத்வீதியம் என்னும் சூத்திரம், அந்த சனாதன சூத்திரம் முழுமையாக உணரப்படுகின்றது. இந்த ஜட உலகம் பகவானுடைய ஆன்மீக ராஜ்யத்தின் நிழலை போன்றதாகும் இல்லையா, ரிஃப்ளெக்ஷன். அதே நம்ம வந்து அந்த புருஷோத்தம யோகத்துல கூட ஆலமரத்தை வந்து ரிஃப்ளெக்ஷன், பிரதிபிம்பம் என்று தான் நாம வந்து படிச்சிருக்கோம். ஆன்மீக உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆலமரத்தினுடைய பிம்பம் தான் நாம் இங்கே காண்கின்றோம் என்பதை நாம அந்த புருஷோத்தம யோகத்துல படிச்சிருக்கோம். அதே மாதிரிதான் வைகுண்டங்கள் அங்க இருக்கனுடைய ரெப்ரசன்டேஷன் தான், அதனுடைய பிம்பம் தான் இருக்கு. ஸோ கோலோகத்துல நம்ம பார்த்திருக்கக்கூடிய துவாரகாயும் இந்த நம்மளுடைய வாழக்கூடிய இந்த அதாவது இந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்ட் பௌதிக உலகத்திலேயும் உண்டு, நம்ம இந்திய கண்டத்திலே உண்டு. அங்கே விருந்தாவனம் இருக்கின்றது, இங்கேயும் விருந்தாவனம் இருக்கு. அங்கே அயோத்தி இருக்கின்றது, இங்கேயும் அயோத்தி இருக்கின்றது இல்லையா. சோ அங்க என்னென்ன இருக்கோ அது எல்லாமே ஜெகநாத் பூரியும் இருக்கிறது. அந்த நம்ம கோலோகா சார்ட் எடுத்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா வைகுண்ட லோகத்துல மேல வந்து கோலோகா சார்ட்ல வந்து உங்களுக்கு ஜெகநாத் பூரி தெரியும், அதுக்கப்புறம் வந்து துவாரகா இருக்கும், இதெல்லாமே நீங்க செக் பண்ணலாம். விருந்தாவனம் இருக்கும், அதுக்கு கீழே அயோத்தியா சென்டர் பாயிண்ட், அதுக்கு அடுத்து வைகுண்டங்கள், அநேக வைகுண்டங்கள் இருக்கும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி நீங்க அந்த கோலோகா சார்ட் எடுத்து பாத்தீங்கன்னா நீட்டா புரியும் ரெப்ரசன்டேஷன் இதெல்லாம். அதாவது பாகவதமே நிறைய ரெஃபரன்ஸ் கோலோகா சார்ட்டுக்கு நம்ம அதை இதை படிக்கும் பொழுது அதை நம்ம வந்து மேப் பண்ண முடியறது. ஆன்மீக உலகில் உள்ளதோடு ஒப்பிட முடியாது. ஜடக உலகத்தில் படைக்கப்பட்ட நிலை இது வந்து நித்தியத்தன்மையற்றது, அது நித்தியமானது. அந்த நிலையை வந்து நாம ஆன்மீக உலகத்தோட நம்ம வந்து என்றைக்குமே ஒப்பிடப்படையாது. ஏன்னா இது காலத்திற்கு கட்டுப்பட்டது இந்த ஆன்மீக உலகம். ஆனால் அது காலத்திற்கு அப்பாற்பட்டது, நித்தியமாக இருக்கக்கூடிய ஸ்தலம். ஸோ இவ்வுலகின் சூழ்நிலைகள் ஆன்மீக உலகில் இருப்பவைகளுக்கு சமமானவை என்ற புத்தியில் தாழ்ந்தவர்கள் சில சமயங்களில் தப்பாக என்கின்றனர். இதனால்
பகவானையும் அவர் திட உடல் லீலைகளையும் பந்தப்பட்ட ஆத்மாக்களோடு அவர்கள் செயல்களோடும் ஒன்றானது என்று தப்பாக எண்ணி விடுகின்றனர். எஸ், பகவான் ஸ்வயம் இந்த பிரபஞ்சத்தில் இறங்கி விழும்பொழுது அவருடைய லீலைகள் எல்லாம் சாதாரண மனிதன் செய்த செயல்களாக சில சாதாரண மனிதர்கள், அதாவது ஆத்ம ஞானத்தை காணாதவர்கள் ஒப்பிடுகின்றனர். இத்தகைய புத்தியில் தாழ்ந்த மனிதர்களை பகவான் பகவத்கீதையில் என்ன தூஷிக்கின்றார், அதாவது சொல்கின்றார், அவஜானந்தி மூடன் மனுஷீம் தம் ஆஸ்ரிதம் பரம்பாவம் அஜானந்தோ மமபூத மகேஸ்வரம் சொல்லிட்டார். அனைத்து தான் எல்லா ஜீவன்களுக்குமே இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டாளர். பூத என்றால் உயிர் வாழிகள், மம என்றால் தான் என்று சொல்லு. மகேஸ்வரம், அதாவது மகேஸ்வராக ஈஸ்வரா என்றாலே கட்டுப்பாட்டார் இல்லையா, அனைத்தையுமே கட்டுப்படுத்துபவர் அவர்தான் என்பதை இங்கே அழகாக எடுத்துரைக்கப்படாது. பகவான் அவதரித்து வரும் பொழுதெல்லாம் அவர் முழுமையான அந்தரங்க சக்தியால், அதாவது யோக மாயையால் அவ்வாறு செய்கிறார். ஆனால் புத்தி தாழ்ந்தவர்கள் அவரை ஜட படைப்புகளுக்கு உட்பட்டவர்களுள் ஒருவர் என்று தப்பாக எண்ணிவிடுகின்றனர். எனவே பிரம்மலோகம் என்று இங்கு குறிப்பிட்டப்பட்டிருப்பது வைகுண்டம் என்று ஸ்ரீதர் சுவாமி கூறுகின்றார். இங்க பிரம்மம் என்றது சொல்லப்பட்டிருப்பது வைகுண்ட லோகத்திற்கு சமம் என்று ஸ்ரீதர கோஸ்வாமி அவரும் ஒரு ஆச்சாரியா, அவரும் எடுத்துரைக்கின்றார். அவருடைய ரெஃபரன்ஸ் இங்க பிரபுபாதர் ஆட் பண்றாரு. இங்க பகவானின் ராஜ்யமான இது நித்தியமானது, நித்தியமானது, தெய்வீகமானது, அதாவது தர்மமானது என்பது சொல்லப்படும். சனாதனம் என்பது தர்மம் என்று பொருள். எனவே இது போல மேலே விவரிக்கப்பட்டுள்ள ஜட படைப்புகள் ஒப்பானது அல்ல. நமக்கு மேல இருக்கக்கூடிய இந்த ஜட படைப்புகளுக்கு இது பிரம்மலோகம் ஒப்பானது கிடையாது. பகவானுடன் விராட் பிரபஞ்ச உருவம் ஜட உலகுக்கு உண்டாக்கப்பட்ட ஒரு கற்பனையாகும். அதாவது நாம பகவானுடைய இந்த இடங்கள்ல எல்லாம் இருக்கோன்றது படிச்சுட்டு இருக்கும்போது அந்த ரூபத்தை நாம உண்டாக்கி இருக்கின்றோம் இல்லையா. இந்த அவருடைய கால்கள்ல இந்த உலகங்கள் இருக்கு, அவருடைய இடுப்புல இந்த உலகங்கள், அந்த மாதிரி எல்லாம் இந்த நிலையில அவருடைய கால் பாதங்களை சூதரர்கள் பிறக்கின்றார்கள். அதே மாதிரி வயிறு பாகத்துல வைசியர்கள் பிறக்கின்றார்கள். அதே மாதிரி கைகள் புஜங்கள் இந்த ஹிருதயம் இதுல சத்திரியர்கள், தலைபாகத்தில் பிராமணர்கள் பிறக்கின்றார்கள் என்று. இந்த ரூபம் ஸ்ட்ரக்சரை கொடுத்திருக்கிறது இந்த வர்ணரை வைத்து நாம தான் இல்லையா. ஆனா அவருடைய உண்மையான அந்த ரூபத்தினுடைய அந்தந்த பாகங்களிலிருந்து அனைவரும் தோன்றுகின்றனர் என்பது அதுதான் உண்மை. இதற்கு ஆன்மீக உலகம் அல்லது பகவானின் ராஜ்யத்திற்கு எந்த தொடர்பும் கிடையாது. அதாவது இந்த ரூபத்திற்கு அந்த மேலுலகமோ அல்லது பகவானின் ராஜ்யத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. விராட் ரூபத்திற்கும் இந்த ஆன்மீக உலகங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. எஸ் புஷ்ப மாதாஜி, நெக்ஸ்ட் ஸ்லோகம் நீங்க வாசிங்க. தட் கட்யாம் சாதனம் க்ளுப்தம் ஊருப்யாம் விதளம் விபோஹோ ஜானுப்யாம் ஸ்தூதலம் சுத்தம் ஜங்காப்யாம் ஸ்தூதலாதலம் மகாதலம் ஷு குல்பாப்யாம் பிரபத்யாப்யாம் ரசாதலம் பாதாளம் பாததல இதி லோகாமய புமான். அதாவது நமக்கு கீழே இருக்கிற லோகங்களை பற்றி விவரிக்கப்படுகின்றது இந்த 40 and 41 ஸ்லோகம். எஸ், ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தத்கட்யாம் சாதனம் க்ளுப்தம் ஊருப்யாம் விதலம் விபோக ஜானுப்யாம் சூதலம் சுத்தம் ஜங்காப்யாம் தூதலாதலம் மகாதலம் தூ குல்பாப்யம் பிரபதாப்யாம் ரசாதலம் பாதாளம் பாததலத இதி லோகமய புமான். தத் அவருடையதில், கட்யாம் இடுப்பு, சா அன்றியும், அதனம் பூமிக்கு கீழே உள்ள முதல் கிரக அமைப்பு, குளுப்தம் அமைந்திருக்கிறது, ஊருப்யாம் தொடைகளின் மீது, விதலம் கீழே உள்ள இரண்டாவது கிரக அமைப்பு, விபோக பகவானின், ஜானுப்யாம் கணுக்கால்களின் மீது, சூதலம் கீழ் உள்ள மூன்றாவது கிரக அமைப்பு, சுத்தம் தூய்மையடைந்த, ஜங்காப்யம் கணுக்களின் மீது, தூ ஆனால் தலாதளம் கீழுள்ள நான்காவது கிரக அமைப்பு, மகாதளம் கீழுள்ள ஐந்தாவது கிரக அமைப்பு, தூ ஆனால் குல்பாப்யாம்
கெண்டைக்கால்களின் மீது அமைந்துள்ளது. பிரபத அப்யாம் பாதங்களின் மேல் அல்லது முன்புறத்தில். ரசாதலம் கீழுள்ள 6வது கிரக அமைப்பு. பாதாளம் கீழுள்ள 7வது கிரக அமைப்பு. பாத தளத பாதங்களின் கீழ்ப்புறத்தில் அல்லது உள்ளங்கால்களில். இது இவ்வாறாக லோகமயா கிரக அமைப்புகள் நிறைந்ததாக உள்ளது. புமான் பகவான். மொழிபெயர்ப்பு. எனது அருமை புதல்வனே நாரதா, மொத்தமுள்ள 14 கிரக அமைப்புகளில் 7 கீழான கிரக அமைப்புகள் எவை என்பதை என்னிடமிருந்து அறிவாயாக. அதளம் என்று அறியப்படும் முதல் கிரக அமைப்பு இடுப்பின் மீது அமைந்துள்ளது. 2வதான வித்தளம் தொடைகளின் மீது அமைந்துள்ளது. 3வதான சுதலம் முழங்கால்களின் மீது. 4வதான தலாதளம் முழங்காலுக்கும் கணுக்காலுக்கும் இடைப்பட்ட பாகத்திலும். 5வதான மகாதளம் கணுக்கால்களின் மீதும். 6வதான ரசாதளம் பாதங்களின் மேற்பகுதியிலும் மற்றும் 7வதான பாதாளம் உள்ளங்கால்களிலும் அமைந்திருக்கின்றன. இவ்வாறாக பகவானின் விராட் ரூபம் எல்லா கிரக அமைப்புகளாலும் நிரப்பப்பட்டுள்ளது. பொருளுரை. வானவெளியில் 14 பிரிவுகளை கொண்ட கிரக அமைப்புகள் உள்ளன என்னும் தகவலை நவீன சாகச வீரர்கள், விண்வெளி பயணிகள் ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். பூர்லோகம் என்று அழைக்கப்படும் மண்ணுலக கிரக அமைப்பிலிருந்துதான் நிலைமை கணக்கிடப்படுகிறது. பூர்லோகத்திற்கு மேலே இருப்பது புவர்லோகமாகும். மேலும் மிக உயர்ந்த கிரக அமைப்பு சத்தியலோகம் என்று அழைக்கப்படுகிறது. இவைதான் 7 மேல் லோகங்கள் அல்லது கிரக அமைப்புகள் ஆகும். அவ்வாறே அத்தளம், வித்தளம், சுத்தளம், தலாதளம், மகாதளம், ரசாதளம் மற்றும் பாதாளம் எனப்படும் 7 கீழ் உலோகங்கள் அல்லது கிரக அமைப்புகளும் உள்ளன. அக்கிரக அமைப்புகள் அனைத்தும் பிரபஞ்சம் முழுவதிலும் தூவப்பட்டுள்ளன. இப்பிரபஞ்சத்தின் பரப்பளவு 40 லட்சம் சதுர மைல்களாகும். நவீன விண்வெளி பயணிகளால் பூமியிலிருந்து சில 1000 மைல்களுக்கு அப்பால் மட்டுமே பிரயாணம் செய்ய முடியும். இதனால் விண்வெளியில் பிரயாணம் செய்ய அவர்கள் மேற்கொள்ளும் முயற்சி பரந்த சமுத்திரத்தின் கரையில் உள்ள ஒரு குழந்தையின் விளையாட்டை போன்றதாகும். சந்திரன் மேலே உள்ள கிரக அமைப்பின் 3வது நிலையில் அமைந்திருக்கிறது. பரந்த ஜடவெளியில் தூவப்பட்டுள்ள பல்வேறு கிரகங்களுக்கு இடையில் உள்ள தூரத்தை ஸ்ரீமத் பாகவதத்தின் 5ஆம் காண்டத்திலிருந்து நம்மால் அறிய முடியும். நாம் வாழும் பிரபஞ்சத்திற்கு அப்பால் எண்ணில் அடங்காத பிரபஞ்சங்கள் உள்ளன. இந்த ஜட பிரபஞ்சங்கள் அனைத்தும் ஆன்மீக வெளியின் ஒரு அற்பமான பகுதியை மட்டுமே கொண்டதாகும். இந்த ஆன்மீக வெளியானது மேலே சனாதன பிரம்மலோகம் என்று விவரிக்கப்பட்டுள்ளது. பரமபுருஷர் பின்வரும் பகவத்கீதையின் பதத்தில் நுண்ணறிவு படைத்த மனிதர்களை தமது ஆன்மீக உலகிற்கு திரும்பி வருமாறு அன்போடு அழைக்கிறார். அப்ரம்ம புவனால் லோகா புவர் ஆவர்த்தனோர்ஜுன மாம் உபேத்யது கௌந்தேய புனர்ஜன்ம ந வித்யதே. மேலே விளக்கப்பட்டுள்ளதை போல் நித்தியமான பிரம்மலோகத்திற்கு சற்று கீழே சத்தியலோகம் அமைந்துள்ளது. பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த கிரகமான இந்த சத்தியலோகம் முதலான அனைத்து கிரகங்களும் பௌதிகமானவை ஆகும். இத்தகைய பல்வேறு ஜட கிரகங்களுள் எக்கிரகத்தில் ஒருவன் இருந்தாலும் அவன் பிறப்பு, இறப்பு, மூப்பு மற்றும் நோய் என்னும் ஜட இயற்கையின் சட்டங்களுக்கு கட்டுப்பட்டவனாகவே இருக்கிறார். ஆனால் பகவானின் ராஜ்யமான நித்திய பிரம்மலோகத்தின் சனாதனமான சூழ்நிலைகளுக்குள் ஒருவன் நுழையும் பொழுது மேற்குறிப்பிட்ட எல்லா ஜட வேதனைகளில் இருந்தும் பூரண விடுதலையை பெற முடியும். எனவே மனோதத்துவவாதிகளும் யோகிகளும் அடைய விரும்பும் முக்தி பகவத் பக்தனாக ஒருவன் மாறும் பொழுது மட்டுமே சாத்தியமாக கூடியதாகும். பக்தரல்லாத எவரும் பகவானின் ராஜ்யத்திற்குள் நுழைய முடியாது. பக்தி தோன்றினால் மட்டுமே பகவானின் ராஜ்யத்திற்குள் நுழையலாம். எனவே மனோதத்துவவாதிகளும் யோகிகளும் உண்மையாகவே முக்தியை அடைவதற்கு முன்பாக முதலில் பக்தி மார்க்கத்தால் கவரப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தத்கட்யாம் சாதனம் க்ளுப்தம் ஊருப்யாம் விதலம் விபூஹு ஜானுப்யாம் சுதலம் சுத்தம் ஜங்காப்யாம் து தலாதலம்
மகாதலம் து குல்பாபியாம் பிரபப்தாபியாம் ரசாதலம் பாதாளம் பாததலத இது லோகமயக புமான். அதாவது இப்போ நமக்கு கீழே இருக்கக்கூடிய லோகங்கள் எல்லாம் என்ன என்ன, அதுவும் இந்த இடுப்பு பாகத்துல இருந்து கால் பாகம் வரைக்குமே இருக்கு இல்லையா. சோ அதெல்லாம் எந்தெந்த பகுதி என்பதை வந்து இந்த 2 ஸ்லோகங்கள் வாயிலாக நமக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. எனது அருமை புதல்வனே நாரதா, அதாவது பிரம்மர் தன்னுடைய மகனான நாரதருக்கு விளக்குகிறார். மொத்தம் 14 லோகங்கள் இருக்கு இல்லையா. இந்த 7 கீழான கிரக அமைப்புகள் எவை என்பதை என்னிடமிருந்து நீ அறிவாயாக. சோ லாஸ்ட் ஸ்லோகம் வரைக்குமே நம்மளுடைய பூமி தான் லாஸ்ட் லோகமே. அந்த ஹையஸ்ட் இருக்கக்கூடிய பிளானட்ஸ்லயே லாஸ்ட் லோகம் நமக்கு மேல இருக்கிறது எல்லாமே ஒன்னொன்னா, அதாவது உயர்வான ஒரு பகுதிகள். அதுல வந்து சத்தியலோகத்திற்கு மேலே அந்த வான்வெளியை தான் வந்து நம்ம வந்து பிரம்மலோகம் என்று சொல்லப்படுகிறது. அந்த இடத்துல போய் நிற்கும் பொழுதுதான் அந்த மகத்தத்துவத்தை கடந்து செல்வதற்கான அந்த உடல் அமைப்பை வந்து நாம வந்து பெறுகின்றோம். அதாவது வெறுமனே அதாவது ஆன்ம ரூபம் மட்டும்தான் இருக்கும் நமக்கு. சோ அதலம் என்பது ஃபர்ஸ்ட், அது இடுப்பு பகுதியில அமைந்திருக்கின்றது. இரண்டாவது விதளம் என்பது தொடைகளின் மீது அமைந்திருக்கின்றது. மூன்றாவது சுதலம் என்பது முழங்கால், அதாவது முட்டி பகுதி இருக்கு இல்லையா, அந்த முழங்கால்கள் மீதும் அமைந்திருக்கின்றது. நான்காவதான தலாதலம் முழங்காலுக்கும் கீழே இருக்கக்கூடிய கணுக்காலுக்கும் மத்தியிலே இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாகத்துல வந்து தலாதலம் என்னும் அந்த லோகம் என்பது அமைந்திருக்கின்றது. ஐந்தாவது மகாதலம் என்பது கணுக்கால்களில் மீதும், ஆறாவதான ரசாதலம் பாதத்தினுடைய மேற்பகுதியிலும், அது ஏழாவதான பாதாளம் வந்து உள்ளங்கால்கள், அந்த இப்ப நமக்கு எப்படி கை இருக்கிறது சென்டர் பாகம் இருக்கும், அதே மாதிரிதான் காலிலுமே இந்த சென்டர் பாகம் உண்டு இல்லையா, பள்ளமா. அது வந்து பாதாள உலகங்களுக்கும் பகவானுடைய பாதங்கள்ல அந்த பாகத்துல இருக்கின்றது என்றும் நம்ம சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக பகவானின் விராட் ரூபம் எல்லா கிரக அமைப்புகளாலும் ஒரே ஒரு சின்ன சந்தேகம், இதுல 3 தான் கொடுத்திருக்காங்க. அப்ப எப்படி 7 லோகங்கள் இருக்கும்? பூர்லோகம், புவர்லோகம், சத்தியலோகம்னு 3 தானே சொல்றாங்க மாதாஜி. எங்க மாதாஜி? இப்ப இதுலயே மேல் பகுதியில பாருங்க. ஓகே, பூர்லோகம், புவர்லோகம், 3-4 லோகம் வந்து கலந்திருக்கீங்க பாருங்க. ஜனலோகம் என்பது ஒன்று, தப்போலோகம் ஒன்று இருக்கு, பிரஜாபதி லோகம் ஒன்று. நீங்க கோலோக சார்ட் ஓபன் பண்ணிக்கோங்க. இது ஒரே லோகத்துல கவர் ஆகல, நீங்க இந்த ஒரே ஸ்லோகத்துல கவர் ஆகல, 2-3 ஸ்லோகஸ்ல கவர் ஆகுது ஆக்சுவலி. உங்களுக்கு சத்தியலோகம் இது எல்லாமே வந்து நீங்க செக் பண்ணும்போது இதுக்குள்ள அடக்கமா மாதாஜி? இல்ல நீங்க இருங்க, நான் உங்களுக்கு கோலோக சார்ட் ஓபன் பண்ணா உங்களுக்கு அது ஈஸியா புரிய ஆரம்பிக்கும். हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। இதுதான் அண்டம் இல்லையா, ஒரு அண்டம். இந்த கர்ப்போதயா கஷாய் விஷ்ணுனுடைய நாபியிலிருந்து இது தண்டு இப்படிதான் கிராஸான்றதுல வரைஞ்சிருக்கிறது அப்படி. பட் அந்த தண்டு வந்து கமலத்தினுடைய தண்டு. இதுல நாம வந்து 14 லேயர்ஸ் இருக்கு. இன்னும் நாம இதை வந்து பெருசா பண்ணும் பொழுது இப்ப தெரியறதா மாதாஜி? புரியறதா? அதலம், விதலம், சுதலம், தலாதலம், மகாதலம், ரசதலம், பாதாளம். அதுதான் இப்ப நம்ம 40-41வது ஸ்லோகத்துல நம்ம வந்து பார்க்கின்றோம். நரகலோகம் இங்கேயே கொடுத்திருக்கு, 28 ஹெல்லிஷ் பிளானட்ஸ். ஆல்ரெடி கோலோக சாட்டை உட்காந்து நீட்டா பார்க்கணும். நம்ம வந்து பார்த்தோம்னாக்கா அதுல எல்லாமே கொடுத்திருக்கு. சோ இந்த லோகத்துல யாரெல்லாம் இருப்பாங்க? வாசுகி நாகம் பாதாளத்துலதான் இருக்கு. ரசத்தலத்துல வந்து அசுரர்கள், அதாவது தைத்திய அசுரர்கள் வந்து இந்த இடத்துல இருக்காங்க. இங்கேயும் மகாதலத்திலயும் நாகாஸ் அவங்களும் இருக்காங்க. நெடுத்து தலாதலத்துல வந்து அதாவது மாயா என்னும் தனவா என்னக்கூடிய அந்த அசுரன் வந்து இருக்கின்றான். அடுத்து வந்து சுதலம் என்பது பலி மகாராஜா இருக்கக்கூடிய, இங்க
வாமனா ஆல்சோ ரிசைட்ஸ் ஹியர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. விதலத்துல வந்து சிவபெருமானும் இங்கே அவருடைய பூதகணங்களோடு இங்கு இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதலம் என்பது பாத்தீங்கன்னாக்கா மறுபடியும் இந்த கீழே ஒரு வாட்டி நம்ம தானவா அப்படிங்கிறவங்களை படிச்சோம் இல்லையா, அவங்களுடைய மகனாக சன் ஆஃப் இவருடைய மகன் இங்க இருக்கக்கூடிய அவனும் வந்து ஒரு அசுரன், அவன் இருக்கக்கூடிய ஸ்தலம் இது அத்தலம் என்பது. சோ நம்ம தான் வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளால வந்து நமக்கு மேல இருக்கக்கூடிய லோகங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் இந்த பயஸ் அதாவது சனாதனத்துக்கு சம்பந்தப்பட்டது. அங்கிருந்து கொண்டு நாம வந்து மேல்லோகத்திற்கு பாவானிட இருக்கிறதுக்கு போகலாம். சோ அங்கேயும் நல்ல காரியங்கள் புண்ணிய காரியங்கள் செய்து நாம வந்து அங்கிருந்து நம்ம விடுதலை அடைந்து செல்லலாம். சோ டாப் மோஸ்டா இருக்கிறது வந்து சத்தியலோகம். இருக்கக்கூடிய ஹையஸ்ட் பிளானட் லெவல்லே பாட்டம்ல இருக்கிறது நம்மளுடைய எர்த் பிளானட் தான். அதுலயும் வந்து மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம மட்டும்தான் அந்த நிலையில அடைய முடியும். வேற எந்த ஜீவராசிக்குமே அந்த மோட்சம் என்னக்கூடிய அந்த இது வந்து ஸ்தானம் என்பது கிடையாது. சோ எஸ் இங்க பாத்தீங்கன்னாக்கா பூர்லோகம் நமக்கு மேல இருக்கிறது வந்து ஸ்பிரிட்ஸ், அதாவது அந்த ஆவிகள் இருக்கக்கூடிய இடம் வந்து பூவர்லோகம் என்று சொல்வார்கள். இது ஸ்வர் என்பது அதாவது நம்ம இந்திரன் முதல் கொண்டு இருக்கக்கூடியவர் வந்து ஸ்வர்கலோகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் இது நமக்கு அதாவது ஸ்பிரிட்ஸுக்கு மேல இருக்கிறது தான் ஸ்வர்கலோகம். மகர்லோகம் என்பது பிருகுமுனி மற்றும் பிரஜாபதிகள் இருக்கக்கூடிய இடம். இவங்க எல்லாரும் கூட வந்து ரிஷி முனிகள். சோ அவங்க இருக்கக்கூடிய அந்த இதுல இருக்கக்கூடிய வம்ச பாரம்பரியம் அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க தான் இவங்க. ஜனலோகம் வெறுமனே பிரஜாபதிகள் இருக்கக்கூடிய ஸ்தலம் இது. அடுத்து வந்து ஜனலோகத்துலதான் நம்ம வந்து இந்த நம்ம முந்தைய மூதாதையர்கள் எல்லாமே வந்து இருக்கக்கூடிய லோகம் இது ஆக்சுவலி. அடுத்து வந்து குமாராஸ், அதாவது தப்போலோகம். 4 குமாரர்களை வந்து நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, பிரம்மருடைய பிள்ளைகள், அவர்களுடைய இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் இது. சத்தியலோகம் என்பது தான் பிரம்மா இருக்கக்கூடிய லோகம். இது எல்லாமே நித்தியமற்ற ரோகம். ஆனா இதற்கு மேல் இந்த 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 இடத்தை வந்து கடந்து செல்லும் அந்த பாதை வந்து போகும்பொழுதுதான் வந்து இந்த பிரம்மலோகம் என்று சொல்லப்படுகின்றது. அந்த இங்கிருந்துதான் நம்ம வந்து செல்கின்றோம் எல்லாருமே. ஆனா இந்த பாத்து வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும்னாக்கா ஒரு யோகி ஞானி தான் ஒவ்வொரு இதுலயுமே இருந்து அவன் வந்து செல்கின்றான். ஆனா நாம வந்து வெறுமனே பக்தியில இருக்கும்போது டைரக்டாவே இங்க இருந்து நம்ம வந்து ஸ்ட்ரைட்டா நம்ம வந்து பிரம்மலோகம் இந்த இந்த மகத்தத்துவம், இந்த மேகமூட்டத்தை பார்க்கின்றீர்கள் இல்லையா, இதுதான் இந்த மகத்தத்துவம். இந்த மகத்தத்துவத்திற்குள்ளேதான் வந்து இத்தனை அண்டங்களும் இருப்பது. பகவான் படைக்கக்கூடிய இத்தனை அண்டங்களுமே இந்த மகத்தத்துவத்திற்குள்ளேதான் இருப்பது. இங்கே காரணா கடல், இதுதான் இந்த பிரம்மம் என்றக்கூடிய அந்த அந்த நிலையை வந்து நாம் அடையக்கூடிய ஸ்தலம் வந்து இந்த மகத்தத்துவத்தினுடைய இந்த லேயர்ஸ். இங்க நம்ம மேகமூட்டமாக காண்கின்றோம், ஒவ்வொரு அண்டத்தையும் இங்க பார்க்கின்றோம். இந்த அண்டத்தினுடைய அவுட்டர் லேயர் தான் இத்தனை லேயர்ஸுமே. பஞ்சமகாபூதங்கள் அகங்காரத்தோட தான் லாஸ்ட் லேயர் வந்து மகத்தத்துவம். சோ இந்த லேயரை நம்ம கடக்கும் பொழுதுதான் நம்ம வந்து வெறுமனே ஆன்ம ரூபம் மட்டும்தான் இருக்கும். அதுதான் பிரம்ம உலகம் என்று இந்த இடத்துக்கு வந்து பிரம்ம உலகம் என்று சொல்லப்படுகின்றது. சோ இதுல இருந்துதான் நம்ம வந்து இந்த ரிஜா ரிவரை கடந்து பிரம்ம ஜோதியில வந்து நம்ம வந்து இது எல்லாமே ஆகாயம்தான், ஒரே ஆகாயம்தான் இருக்கிறது. ஆனா இந்த மகத்தத்துவம் தான் நமக்கு இந்த ஆன்மீக ஆகாயத்தை மறைத்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ ரொம்ப டீப்பான ஒரு பிலாசபி. நிதானமா வந்து நாம வந்து புரிஞ்சுக்கணும். ஓகே, இதுக்கு மேல இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள்ல பாத்தீங்கன்னா கூட நீங்க பார்த்திருக்கலாம். அதாவது கிரக அமைப்புகள் அவருடைய நாபியில் அமைந்திருக்கக்கூடிய இங்கிருந்து இடுப்புக்கு மேலதான் மேல இருக்கிற லோகங்கள். நமக்கு மேல வந்து புவர் லோகம், அதுக்கு மேல வந்து நம்ம பார்த்த இந்த தப்போலோகம், யனலோகம், ஸ்வர்கலோகம், இது எல்லாமே நம்ம அங்கதான் இருக்கு. இது எல்லாமே 14 லோகங்கள் அழிவுக்கு உட்பட்டதுதான். ஆனால் ஒருவர் சத்தியலோகத்தையும் கடந்து அந்த மகத்துவத்தை கடக்கும் பொழுது அந்த பிரம்மலோகம் எனப்படக்கூடிய அந்த விரஜா ரிவரை கடந்து செல்லும் பொழுதுதான் அது எல்லாமே ஆகாயம்தான். அது ஆகாயத்துல வந்து இருக்கக்கூடிய ஒன்று, அது ஆன்மீக ஆகாயம் ஒன்றுதான் இருக்கின்றது. அங்கே செல்லும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய உடல் வந்து வெறுமனே ஆன்ம ரூபம், அதுதான் பிரம்மலோகம் என்று சொல்லப்படுவது. ஓகே, அதை தாண்டி தான் நம்ம எல்லாமே அந்த இதை தாண்டி விரஜா ரிவரை கடந்து நாம வந்து செல்கின்றோம் வைகுண்டங்கள்.
ஆகாயத்துல. எல்லாமே ஆகாயம் என்பது வேறு எதுவுமே கிடையாது. பிரம்மா, அதாவது பகவானுடைய அந்த உடலில் இருந்து தோன்றக்கூடிய அந்த எஃப்ளூஜன்ஸ் தான் நம்ம வந்து ஆன்மீக ஆகாயம் என்று சொல்லப்படுகின்றது. ஓகே, சோ கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. ஓகே, இன்னும் மெதுவா நிறைய படிக்கணும். 5-6 தடவை படிச்சாதான் மண்டையில். இப்ப வந்து நம்ம இந்த ஒவ்வொரு பாகத்திலையும் பகவானுடைய ரூபத்துல வந்து எந்தெந்த உலகங்கள் இருக்கின்றது என்பது இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ வான்வெளியில் 14 பிரிவுகளை கொண்ட கிரக அமைப்புகள் உள்ளன என்ற தகவலை நவீன சாகச வீரர்கள், நாம் அதாவது நம்மள விஞ்ஞானிகள் ஸ்ரீமத் பாகவதத்தில் எடுத்துக்கொள்ளலாம் இல்லையா. பூர்லோகம் அழைக்கப்படும் மண்ணுலக கிரகம் அமைப்பிலிருந்து நிலைமை கணக்கிடப்படுகின்றது. அதாவது பூர்லோகத்திற்கு மேலே இருப்பது புவர்லோகமாகும். அது கோஸ்ட்லி, அதாவது பேய் பிசாசுகள் இருக்கக்கூடிய இடம். நம்மளை விட அது பவர் தான் இல்லையா. நம்ம ஒரு உடலை கூட அது ஆக்கிரமிக்கின்றது பை பவர். அதனாலதான் நமக்கு மேல இருக்கக்கூடிய லோகம் அது. மேலும் இவைதான் 7க்கு மேல் லோகங்கள் அல்லது கிரக அமைப்புகள் ஆகும். நம்ம கிட்ட இருந்து சத்தியலோகம் வரைக்குமே. அவ்வாறு அதலம், விதலம், கதலம், தலாதலம், அதுக்கப்புறம் வந்து சுதலம், தலாதலம், மகாதலம், ரசாதலம் மற்றும் பாதாளம் நமக்கு கீழே இருக்கக்கூடிய லோகங்கள் அல்லது கிரக அமைப்புகளும் உள்ளன. இந்த கிரக அமைப்புகள் அனைத்தும் பிரபஞ்சம் முழுவதுமே தூவப்பட்டுள்ளது. சோ ஏதாவது எல்லா இடங்களிலுமே வந்து பரவி இருக்கின்றது என்று பொருள். அது சொல்ற மாதிரி நம்ம ஒரே மேல அடுக்கடுக்குன்று கிடையாது. இட் இஸ் ஸ்கேட்டர்டா இருக்குன்னு சொல்றாங்க. இப்பிரபஞ்சத்தின் பரப்பளவு, சோ இந்த ஒரு அண்டத்தினுடைய பரப்பளவு எவ்வளவு என்றால் 40 லட்சம் சதுர மைல்கள் ஆகும். தட் இஸ் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் அப்படிங்கிறது. இட் இஸ் நாட் ஒன்லி த கிலோமீட்டர். ஸ்கொயர் மீன்ஸ் அதையும் நாம வந்து 40 × 40 அது ஸ்கொயர்ஸ் இல்லையா. அத்தனை லட்சங்கள் உள்ள சதுர மைல்கள். நம்மளால இதை மெஷர் பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியாது. நவீன விண்வெளி பயணிகள் பூமியிலிருந்து சில 1000 மைல்களுக்கு அப்பால் மட்டுமே பிரயாணம் செய்ய முடியும். நம்மளால ஒரு குறிப்பிட்ட ஆல்டிடியூட் ஹைட் தான் நம்மளால வந்து அதாவது ஃபிளைட்ல கூட நம்மளால போக முடியாது. இதனால் விண்வெளியில் பிரயாணம் செய்யும் அவர்கள் மேற்கொள்ளும் முயற்சி பரந்த சமுதிரத்தின் கரையில் உள்ள ஒரு குழந்தையின் விளையாட்டை போன்றதாகும். அதாவது ஒரு குழந்தை வந்து கடல் கிட்ட வந்து விளையாடிட்டு இருக்குன்னா அது எப்படி இருக்கும்? நமக்கு ஒரு தூசிக்கு தூசி மாதிரிதான் காணும் இல்லையா. நம்ம பெரிய சைஸ்ல நம்ம அதை பார்க்கும் பொழுது நம்ம எல்லாருமே வந்து ஒரு எறும்பு கூட வந்து சமமா இருக்க மாட்டோம். அந்த மாதிரி we should not compare. அந்த அளவுக்கு பறந்ததுதான் பகவான் படைத்த இந்த பிரபஞ்சம். அதை நம்மளால அளக்கவே முடியாது. விண்வெளியில போய் நம்ம ஆராய்ச்சி பண்றோம்னு நினைக்கிறோம். ஆனா அதுல நம்ம எவ்வளவு வெற்றி கொள்கின்றோம்? அது ஒரு எறும்பு சைஸுக்கு தான் நம்மளுடைய வெற்றி என்று கூட நம்ம சொல்லலாம். சோ அதான் நம்ம இங்க அந்த சாதனை படைப்பதற்கே நாம் எத்தனையோ ஆண்டுகள் ஆராய்ச்சிகள் புரிய வேண்டியிருக்கின்றது இல்லையா. சந்திரன் மேலே உள்ள கிரக அமைப்பின் 3வது நிலையில் அமைந்திருக்கின்றது. பரந்த ஜட வெளியில், அதாவது சந்திரலோகம், அதுக்கப்புறம் வந்து சொர்க்கலோகம் என்பதும் 2, 3 தான். சந்திரலோகமும் சொர்க்கலோகம் என்பது ஒரே பேர் தான். பரந்த ஜட வெளியில் தூவப்பட்டுள்ள பல்வேறு கிரகங்கள் இடையில் உள்ள தூரத்தை ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டத்துல இன்னும் சொல்லியிருக்கான். அதாவது ஒரு கிரகத்திற்கும் இன்னொரு கிரகத்திற்கும் இடைப்பட்ட வெளி என்ன என்பதை வந்து 5th கேண்டோல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது என்று இந்த ரெஃபரன்ஸ்ல இங்கே சொல்றாரு நம்ம பிரபுபாதர். நாம் வாழும் பிரபஞ்சத்திற்கு அப்பால் எண்ணிலடங்காத பிரபஞ்சங்கள் உள்ளன இல்லையா. இந்த ஜட பிரபஞ்சங்கள், அதாவது ஒவ்வொரு அண்டம் மாதிரி இன்னொரு எத்தனையோ அண்டங்கள் உள்ளது. சோ இந்த ஜட பிரபஞ்சங்கள் அனைத்தும் ஆன்மீக வெளியின் ஒரு அற்புதமான பகுதி கொண்டதாகும். எஸ், அனைத்துமே ஆன்மீக வெளிதான். ஆனா அது சில பாகம் மகத்துவம், அதற்குள்ள அண்டங்கள், அதுக்கப்புறம் வந்து மகத்துவத்துக்குள்ளே நாம் எல்லாருமே அடங்கி இருக்கின்றோம். அதுக்கப்புறம் விரஜா ரிவர் ஒரு பகுதி, அந்த ஆகாயத்தினுடைய எக்ஸ்டென்ஷன் வந்து இந்த பிரம்ம நிலை, பிரம்மம் என்னும் பகுதி. அங்கிருந்து நாம வந்து இந்த விரஜா ரிவரை கடந்துதான் நாம வந்து வைகுண்டங்களுக்கு செல்ல வேண்டும். சோ இத்தனையும் வந்து இந்த ஆன்மீக வெளியில தான் இருக்கு எல்லாமே. சனாதன பிரம்மலோகம் என்று விவரிக்கப்பட்டுள்ளது. சோ அந்த ஆன்மீக வெளியானது வந்து சனாதன பிரம்மலோகம். அந்த ஆன்மீக வெளியே வந்து பிரகாசமா இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக வெளிதான் பிரம்மலோகம் என்று அழகாக விவரிக்கப்பட்டுள்ளது. பரமபுருஷர் பின்வரும் பகவத்கீதையின் 8.16 பதத்தில் நுண்ணறிவு படைத்த மனிதர்களை தமது ஆன்மீக உலகத்திற்கு திரும்பி வருமாறு அன்போடு அழைக்கின்றார். நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ் இருக்கணும், தேவை இல்லையா. அப்போதான் நாம வந்து அந்த புத்தி என்பது கரெக்டான ஒரு பொசிஷன்ல இருந்தாதான் நாம வந்து எது கரெக்ட் எது ராங்ன்றதை வந்து டிஸ்கிரிமினேஷன் பண்ண முடியும். எது தவறு என்று தெரிந்தால் அதை நம்ம செய்ய மாட்டோம்.
தவறு என்று தெரிந்த பிறகு ஒருவர் கண்டிப்பாக செய்ய மாட்டார். தவறு என்று தெரியாத வரைக்குமே நாம வந்து அஜ்ஞானம் என்னும் அந்த ரூபத்துல வந்து நம்மளை ஆட்கொள்ளப்பட்டிருப்பதால் நாம வந்து தவறுகள் மேலும் மேலும் செய்து கொண்டேதான் இருப்போம். அறியாமையில் இருப்பவன் எப்பொழுதுமே தவறு இழைப்பான். ஸோ அதனால அறியாமை என்பது இட் இஸ் நாட் த குட் குவாலிட்டி. அதனால இன்னசென்ஸ் இஸ் நாட் எ கிரேட் திங். ஸோ நம்ம சிறு பிராயத்துல தான் இன்னசென்ஸ். ஆனா இவ்வளவு வயதான பிறகு அது இன்னசென்ஸ் என்று நம்ம கருதக்கூடாது. இட் இஸ் இக்னரண்ட் ஆக்சுவலி. ஸோ அதை வந்து இக்னரண்ட் தான் சொல்றோம், அறியாமை என்று தான். இவ்வளவு பெரிய உருவமான பிறகு நம்ம தவறு இழைத்தால் அது தவறு என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. அது பாவத்தினுடைய அக்கௌண்ட்டுக்கு. அதனால்தான் மேல் இருக்கக்கூடிய லோகத்திற்கு போகும்பொழுது அங்கேயும் அந்த தவறுகளை நம்ம செய்யக்கூடாது. எதற்கு பகவான் ஞானத்தோட நம்ம கிட்ட வந்து சேருன்றார்? எதற்கு பக்தியும் ஞானம் கலந்த புத்தி யோகத்தோட என்னிடம் வந்து சேரு என்று சொல்கின்றார்? எப்பயாவது நம்ம யோசிச்சிருக்கோமா? புத்தியும் பக்தியும் கலந்திருந்தால் மட்டுமே நாம வந்து பாவங்கள் செய்யாமல் இருப்போம். பாவங்கள் செய்யாமல் மேல் உலகத்திற்கு செல்லணும்னா 100%, 99.99% கரெக்டா இருந்தாலும் 0.01% நம்ம தவறு இழைத்தால் கூட நாம் இந்த உலகத்தில் தான் திரும்பி இருப்போம். அதனால பர்ஃபெக்டா, ஏனென்றால் இந்த மாதிரி செயல்களில் நாம் 100% கிளியரா இருந்தா மட்டும்தான் மேல என்ட்ரி. நோ எக்ஸ்பெக்டேஷன், நோ டிசையர்ஸ், இது எல்லாவற்றையுமே, இதெல்லாம் குவாலிட்டிஸ். பொறாமையற்ற தன்மை, அதே மாதிரி வந்து அதாவது பேராசை கொள்ளக்கூடிய தன்மை, அடுத்தவர்களை பார்த்து நாம வந்து என்வியஸ்னஸ் படவே கூடாது இல்லையா? பேராசை, அதுக்கு இந்த நிலைகள், பொறாமை எல்லாவற்றையும் நாம் விட்டு இருக்கணும். எதுவுமே நமது கிடையாது இந்த பிரபஞ்சத்துல, எல்லாம் அந்த பரம்பொருள்தே. சில காலம் நாம் உபயோகித்து செல்கின்றோம். நாம் செய்யக்கூடிய கர்மங்கள் அனைத்தும் நாம செய்த பாவ விளைவுகளால் நாம் இங்க வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதில் அதனுடைய பலனை எதிர்பார்க்காமல் நாம் அனைத்து செயல்களில் நாம் ஈடுபட வேண்டும் என்ற அந்த ஞானத்தை நாம வந்து பெற்றிருக்க வேண்டும். அவ்வாறு பெற்றிருக்கக்கூடிய அந்த ஞானத்தில் விளையக்கூடிய அந்த பக்தினால வந்து பகவானோட சம்பந்தத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ளணும். யோகத்தில் நிலை பெறும் பொழுது, அந்த சுத்த சத்துவ நிலையில் நாம் நிலை பெறும் பொழுது பகவானின் திருநாட்டை நாம் சேர்கின்றோம். அங்கே சென்ற பிறகு நமக்கு எல்லாமே நித்தியம். அழிவு என்பது கிடையாது, காலம் என்பது கிடையாது, எதுவுமே கிடையாது. எப்பொழுதுமே நாம வந்து அவருடைய திருத்தொண்டில் நாம ஈடுபட்டு இருக்கலாம். சோ அங்க வந்து சலனங்களே இல்லாத ஒரு பிரபஞ்சம். சோ அந்த இடத்திற்கு செல்லும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு செயல்பாடு என்ன என்றால் தெய்வ காரியம், அதாவது பகவானுக்கு நாம நித்திய தொண்டு செய்வது. சோ அதனால்தான் பகவான் அங்க நம்மளை அன்போடு அழைக்கின்றால், இங்க நீ செய்யக்கூடிய நீ செய்யக்கூடிய இந்த தொண்டை வந்து அங்க நித்தியமாக நீ செய், எப்பொழுதுமே இந்த தொண்டில் ஈடுபட்டு இருக்கலாம் அப்படிங்கிறது வந்து. சோ ஆப்ரம்ம புவனால் லோகோ புவர் ஆவர்த்தனோர்ஜுனா மாம் உபேத்யேது கௌந்தேய புனர்ஜென்மனா வித்யதே. அதாவது அழகான ஒரு ஸ்லோகம். பிரம்மா, அதாவது மேலே விளக்கப்பட்டுள்ளது போல நித்தியமான பிரம்மலோகத்திற்கு சற்று கீழே தான் சத்தியலோகம் அமைந்திருக்கின்றது இல்லையா? அதாவது சத்தியலோகம் தான் டாப் மோஸ்ட் லோகம் இருக்கிற இந்த 14 லோகத்திலே. அது ஏதோ மகத்துவம் ஒண்ணுதான், ஒரே மகத்தத்துவா தான், ஒரே லேயர். அந்த லேயருக்கு அப்பால் இருக்கிறது எல்லாமே வந்து பிரம்மலோகம். பிரம்ம என்பது இந்த சத்தியலோகத்தை வந்து குறிக்கின்றது. புவனால் லோக, சோ பிரம்ம கீழே சத்தியலோகம் பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த கிரகமான சத்தியலோகம் முதலான அனைத்து கிரகங்களுமே பௌதிகமானவையாகும், மெட்டீரியல் நேச்சர். இத்தகைய பல்வேறு ஜட கிரகங்களுக்குள் எக்கிரகத்தில் ஒருவன் இருந்தாலும் அவன் பிறப்பு இறப்பு மூப்பு எல்லாவற்றையுமே, அதாவது புவனால் லோக புவர் ஆவர்த்தனோர்ஜுனா மாம் உபேத்தியதோ புனர்ஜென்மனா வித்தியதேன்னு சொல்லிட்டார். புனர்ஜென்மம் என்பது அவனுக்கு மரணம் என்பது உண்டு, பிறப்பு என்பது உண்டு. பிறந்த பிறகு அவன் வந்து கண்டிப்பாக வந்து மூப்பு மரணம் நோய் இது எல்லாமே ஆட்கொள்ளப்படும். அந்த சட்ட திட்டங்களுக்கு அவன் கட்டுப்பட்டவன் ஆவான். அவன் வித்தியதே, எஸ் இஸ் அண்டர் தட் ஸ்பெல் ஒன்லி அப்படிங்கிறது வந்து அழகாக எடுத்துரைத்திருக்கின்றார் இந்த ஸ்லோகத்துல. மூப்பு என்பது ஜட இயற்கையின் சட்டங்களுக்கு கட்டுப்பட்டவனாகவே இருக்கின்றான். ஆனால் பகவானின் ராஜ்யமான நித்திய பிரம்மலோகத்தின் சனாதன சூழ்நிலையில் ஒருவன் நுழையும் பொழுது, அதாவது மகத்தத்துவத்தை கடந்து செல்லும் பொழுது மேற்குறிப்பிட்ட எல்லா ஜட வேதனைகளிலும் பூரண விடுதலை பெற முடியும் இல்லையா? அவனுடைய ரூபமே வந்து வெறுமனே ஆன்ம ரூபத்தை மட்டுமே அவன் பெறுகின்றான். சூக்ஷ்ம ரூபத்தையுமே அவன் இங்கேயே மகத்தத்துவத்திற்கு இந்த பக்கமே அதை வந்து கழட்டிட்டு தான் அவன் போகணும். சோ எனவே மனோதத்துவவாதிகளும் யோகிகளும் அடைய விரும்பும் முக்தி இதன் வாயிலாக தான் அவர்கள் செல்கின்றார்கள். பக்தர்களுக்கு டைரக்ட், ஆனா
ஒரு யோகி ஞானி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பாதையே இவ்வாறுதான். நமக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு லோகங்களுக்கும் நாம் எந்த இதுல வந்து, அதாவது ஒவ்வொரு லோகத்தின் சொர்க்க லோகம், அதுக்கப்புறம் பிரம்ம சத்தியலோகம், இது எல்லாவற்றையுமே கடந்து அந்தந்த பேசேஜ் மூலியமா தான் நம்ம போய் ஆகணும். அதை வந்து அழகான ஒரு இதுல வந்து போன சாப்டர்ல நம்ம படிச்சிருக்கோம். அவன் எவ்வாறு கடந்து செல்கின்றான், ஒவ்வொரு நிலையிலும் அவனுடைய பியூரிபிகேஷன் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையுமே நாம பார்த்தோம். பகவத் பக்தனான ஒருவன் மாறும் பொழுது மட்டுமே சாத்தியமாக கூடியதாகும். சோ பக்தரல்லாத எவரும் பகவானின் ராஜ்யத்திற்குள் நுழையவே முடியாது. சோ பக்தி தொண்டில் மட்டுமே பகவானின் ராஜ்யத்திற்குள் நுழையலாம். எனவே மனோதத்துவவாதிகளும் யோகிகளும் உண்மையாகவே முக்தியை அடைவதற்கு முன்பாக முதலில் பக்தி மார்க்கத்தில் கவரப்பட வேண்டும். எவ்ரிதிங் ஷுட் கல்மினேட் இன் பக்தி. அவன் ஞானத்தில் இருக்கலாம், இல்லை யோகத்தில் இருக்கலாம், எந்த நிலையிலும் இருக்கலாம். ஆனால் இறுதியில் அவன் பக்தியில் முழுமை அடையும் பொழுது மட்டுமே பகவானுடைய லோகத்திற்கு மோட்சமாக அடைய முடியும். இல்லை என்றால் அவன் மீண்டும் மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு அவன் திரும்பி வந்து கொண்டேதான் இருப்பான். ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிக்கலாம். பூர்லோக கல்பித பதப்யாம் புவர்லோகோ அஷ்ய நாபிதஹ ஸ்வர்கலோக கல்பிதா மூர்த்தனா இதிவாலோக கல்பனாக. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் பூர்லோக கல்பித பத்மம் புவர்லோகு ச நாபித ஸ்வர்லோக கல்பிதோ மூர்த்தனா இதிவா லோக கல்பனா. பூர்லோக பாதாளத்திலிருந்து மண்ணுலகம் வரையில் உள்ள அனைத்து கிரக அமைப்புகளும் கல்பித கற்பனை செய்யப்பட்ட பத்மியாம் கால்களின் மீது அமைந்துள்ள புவர்லோகம் எனப்படும். ஒரு நிமிஷம் மாதாஜி எங்க இருக்கு கிரக அமைப்பு? தெரியலையே. ரைட் சைடு மாதாஜி. கிரக அமைப்பு அஷ்ய பகவானுடைய பிரபஞ்ச ரூபத்தின் நாபித நாபிக்கு வெளியே ஸ்வர்கலோகங்களிலிருந்து ஆரம்பமாகும் மேல் கிரக அமைப்பு. கல்பிதக கற்பனை செய்யப்பட்ட, மூர்த்தனா மார்பில் இருந்து தலை வரை. இது இவ்வாறாக வா இரண்டில் ஒன்று லோக கிரக அமைப்புகள். கல்பனா கற்பனை, மொழிபெயர்ப்பு. மற்றவர்கள் முழு கிரக அமைப்பையும் 3 பிரிவுகளாக பிரிக்கக்கூடும். அவை கால்களில் உள்ள பூமி வரையில் உள்ள கீழான கிரக அமைப்புகள், நாபியின் மேலுள்ள மத்திய கிரக அமைப்புகள் மற்றும் பரமபுருஷரின் மார்பிலிருந்து தலைவரி உள்ள மேல் கிரக அமைப்புகள் சொர்க்கலோகம் என்பனவாகும். 3 பிரிவுகளை கொண்ட எல்லா கிரக அமைப்புகளும் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளன. இதுவே பிறரால் 14 லோகங்களாக உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. இதுவும் கூட விளக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ பாகவதம் 2ஆம் காண்டத்தின் சர்வ காரணங்களுக்கும் மூல காரணம் என்னும் தலைப்பை கொண்ட 5ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இவ்வாறு நினைவு பெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ லாஸ்ட் ஸ்லோகம். பூர்லோக கல்பித பதப்யாம் புவர்லோகோஷ்ய நாபிதஹ ஸ்வர்கலோக கல்பிதா மூர்த்தினா இதிவா லோக கல்பனாக. அதாவது மற்றவர்கள் முழு கிரக அமைப்பை 3 பிரிவுகளாக பிரிக்கக்கூடும் இல்லையா? நாம சென்டர், நம்ம பூமி வந்து 7வது இருக்கக்கூடிய அந்த கிரகம், நமக்கு மேல இருக்கக்கூடிய 6 கிரகங்களையுமே சேர்த்து வந்து ஒரு நம் மேல் கிரகம் என்று சொல்கின்றோம், மேல் உலகங்கள் என்று சொல்கின்றோம். நாம இருக்கக்கூடியது மத்திய உலகம். நமக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்து லோகங்களையுமே சேர்த்து அந்த 7 லோகங்களையுமே ஒரு காமனான வேர்டா வந்து கீழ் உலகங்கள் அப்படின்னு சொல்றோம். அதனால்தான் 3 உலகங்கள் என்று சொல்வது. அதனாலதான் இருக்கக்கூடிய 14 லோகங்களை வந்து இந்த மாதிரி வந்து பிரிச்சு 3 உலகங்கள் என்று நாம சொல்கின்றோம். அவை கால்களில் உள்ள, அதாவது பூமி வரையில் உள்ள கீழான கிரக அமைப்புகள், நாவின் மேலுள்ள மத்திய கிரக அமைப்புகள் மற்றும் பரமபுருஷரின் மார்பிலிருந்து தலைவரியான இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இல்லையா? நமக்கு மேல இருக்கக்கூடிய மார்பிலிருந்து எது தொடங்குகின்றது? ஸ்வர்கலோகம் தொடங்குகின்றது, இங்கிருந்து தொடங்குகின்றது. சோ நமக்கு மேல இருக்கக்கூடிய அந்த கோஸ்ட்லி பிளானட் வந்து எங்கேயுமே கன்சிடர் பண்றது இல்லை இல்லையா? சோ அதை நமக்கு பார்க்கின்றோம். சோ மார்பிலிருந்து மேல உள்ள கிரக அமைப்புகள் வந்து ஸ்வர்கலோகம் வரைக்குமே வந்து என்பதாகும். அங்கிருந்து ஸ்டார்ட் ஆகிறது. 3 பிரிவுகளை கொண்ட எல்லா கிரக அமைப்புகளும் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளன. இது பிறரால் 14 லோகங்களாக உருவாக்கப்பட்டுள்ளதாகும். இதுவும் கூட விளக்கப்பட்டுள்ளது. சோ நாம பாக்குற மாதிரி ஒரு லேயர் மேல கிடையாது. இட் வில் பி ஸ்கேட்டர்டா தான் இருக்கும் அது. ஆனா இந்தந்த உலகங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஓகே, அந்த உருவத்திற்கு நாம வந்து ஓமையாக
இந்த ஸ்லோகத்தின் வழியாக நாம் அது வந்து பார்க்கின்றோம். இது நாம யாரும் கற்பனையா இங்க சொல்றது இல்லை. ஆனா அந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஸ்கேட்டர்டா இருந்தாலுமே இந்த அமைப்பு வந்து பகவானுடைய அந்த ரூபத்துல எவ்வாறு வந்து நம்ம வந்து வர்ணிக்கப்படுகின்றது என்பதை மட்டும்தான் இந்த ஸ்லோகங்கள்ல இருந்து நாம தெரிந்து கொள்கின்றோம். ஸோ இதோட இன்றைய இந்த 5வது சாப்டர் வந்து முடியறது. நாளைக்கு நம்ம வந்து 6வது புருஷ சுக்தம் நிலை. இவ்வளவு நேரம் நம்ம பிசிக்கல் ஸ்ட்ரக்சர் இல்லையா, அதாவது ஸ்தூல உடல், நமக்கு எப்படி ஒரு ஸ்தூல உடல் இருக்கின்றதோ பகவானுடைய ஸ்தூல ரூபத்துல வந்து நாம இந்த கிரக அமைப்புகள் இது எல்லாத்தையுமே வெளிப்புற கட்டடம் எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். இதற்கு நெக்ஸ்ட் இருக்கக்கூடியது புருஷ சுக்தம் வந்து சூக்ஷ்ம ரூபத்தை பற்றி நாம பேசுவது, பகவானோட கம்பேர் பண்றது. அதை பத்தி தான் அடுத்த சாப்டர் வந்து பேசும். புருஷ சுக்தம் நிலை நாட்டப்பட்டது. ரொம்ப டெக்னிக்கலான சாப்டர்ஸ் இது. எஸ், ரொம்பவுமே வந்து நம்ம ஆழ்ந்து சிந்தித்து படிக்க வேண்டிய அத்தியாயங்கள். ஸோ நாளைக்கு இதனுடைய சம்மரியோட நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். வாஞ்ச கல்பதாருபியச்ச கிருப சிந்துபிய ஏவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா. எஸ், ராதிகாமா இருக்காங்க? ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ நேத்தைய கொஷின் என்னமா? நேத்து நான் டியூ டு சம் எமர்ஜென்சி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி லைவ் ஸ்டாப் பண்ணலாம். ஸ்டாப்